மட்டும்தானா? தலைவன் மாறிடு செய்ய மாட்டீங்களா இதெல்லாம்? ஒருவன் பசிக்கன செஞ்சு காட்டுங்க சார். வேட்டை தூங்குது உன்னை தோக்க வச்சுருவாங்கன்னு பயப்படுறியா நீ? நரிகள் கூட்டமோ உன் மனசுல நம்பிக்கை இல்ல? வழியில் கிடக்குது இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது. குருதி ஆட்டமோ இது நம்ம ஆட்டம். படைகள் 100 வந்து போதவில்லையே. நம்ம எல்லாரும் எங்க அப்பா முயற்சி பண்ணி இறந்துட்டாருன்னு சொல்றோம். அது தப்பு. தடுக்க வந்த பகையும் வெல்லவில்லை. என் அப்பா இறந்து போயிடுவேன் தெரிஞ்சேதான் முயற்சி பண்ணிருக்காரு. போர்க்களம்